வைகையாற்றின் கரையில் திரியடகத்தில் விநாயகப் பெருமான், திருஞான சம்பந்தர், திருப்பாசுர ஏடு எதிரேறிய லீலைகள், விநாயகப் பெருமான் மீன் ரூபத்தில் சென்று ஏடை கரை சேர்த்த இடமாகும் இது. விநாயகப் பெருமான் தும்பிக்கையில் திருப்பாசுர ஏடு அமைந்துள்ளது பாருங்கள். கஜமுகம். இத்திருத்தலத்தின் தலவிருத்தமான வில்வமரம். சுவாமி ரிஷப வாகனத்தில் காட்சியளிப்பது. சுவாமியும் அம்மனும் சேர்ந்தவாறு ரிஷப வாகனத்தில் காட்சியளிக்கும் காட்சி. இத்திருத்தலத்தில் தென் வடலாக ஓடும் வைகை நதி இதுவே ஆகும். அருள்மிகு திருஞான சம்பந்த நாயனார் மூர்த்தியிலும் சன்னதி. இது திரியடகம் கோவில் பின்புறம் சாலை ஓரத்தில் ஆலய தோரண வாயில் எதிர்ப்புறத்தில் அமைந்துள்ளது. திருஞான சம்பந்தரால் இத்திருத்தலம் பாடல்பட்ட ஸ்தலமாகும். திரு ஞான சம்பந்தரின் தனி சன்னதியாகும் இது. இந்த சன்னதி அனைத்து பக்தர்களும் எந்நேரமும் தரிசனம் செய்யுமாறு அமையப்பட்டுள்ளது. புகழ்வாதத்தை தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம் காணும் திருக்கோவில் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் சோழவந்தான் செல்லும் வழியில் 3 கிலோமீட்டருக்கு முன்பாகவே அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் திரு எடகநாதர் சுவாமி ஏலவார்குழலியம்மன் திருக்கோவிலாகும். நீங்கள் காணும் கோவில் மிக அற்புதமான பாண்டி 14 ஸ்தலத்தில் 5வது ஸ்தலமாக அமையப்பட்டுள்ளது. இந்த தலத்தின் தல விருட்சகமான வில்வமரம் 2ஐயும் தாங்கள் காணலாம். தற்பொழுது இந்த தலத்தில் பிரம்மோற்சவம் என்று எதுவும் கிடையாது. ஏகதின உற்சவமான ஒரு நாள் திருநாள் மட்டுமே மாதம் நடைபெறும். இத்திருக்கோவில் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அவர்களின் கைங்கரியத்தால் மிக சீரமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு நன்றாக இதில் கொண்டு வரப்படுகிறது. தாங்கள் இது மதுரையில் இருந்து 18 கிலோமீட்டர் உள்ளே அமைந்துள்ள சிறப்பான கோவிலாகும். தாங்கள் காண வேண்டுமென்றால் அருகில் உள்ள ஸ்தலத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அருகில் இந்த கோவில் 18 கிலோமீட்டருக்கு உட்பட்டதாகும். இத்திருத்தலத்தில் பிரம்மதீர்த்தம் என்ற தெப்பம் உள்ளது. வைகை ஆறு தென் வடலாக பாய்கின்றது. இத்திருத்தலத்தில் தரிசனம் செய்தால் பிரம்மதீர்த்த தெப்பத்தில் நாம் ஒரு மண்டலத்துக்கு குளித்து சித்த பிரமை நீங்கும். இத்திருத்தலத்தில் பிரதோஷம் மிக சிறப்பாக நடைபெறும். மற்றொரு திருவிழாக்களும் சிறப்பாக நடைபெற்று வரும். புகழ்வாதத்தை வென்ற வாதுவென்ற விநாயகர் ஆலயம் தெற்கு ரத வீதி மேலரத வீதி இணையும் இடத்தில் அமையப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்தில் இந்த விநாயகர் வழிபட்ட சிறப்பு. வாதுவென்ற விநாயகரின் எதிர்ப்புறத்தில் சட்டைநாதர் சித்தர் திருக்கோவில் அமையப்பட்டுள்ளது. இத்திருக்கோவில் சாலை ஓரத்தில் அருகாமையிலே உள்ளது. சித்தர்களின் ஒருவரான 18 சித்தர்களில் சட்டநாதர் சித்தர் ஆலயம் இங்கே அமையப்பட்டுள்ளது.
சட்டநாதர் சன்னதி மிக அருமையாக சீரமைக்கப்பட்டு தற்பொழுது குடமுழக்கு விழாவும் நடைபெற்று சிறப்பான முறையில் வர்ணங்கள் பூசப்பட்டு இவ்வாலயத்தில் அமையப்பட்ட திருத்தலத்தில் அமையப்பட்ட சிறப்பு சித்தரில் சட்டநாதர் சித்தர் ஒன்றாகும். சட்டநாதர் சுவாமி ஆலயத்துக்கு அருகாமையில் ஐயன் முத்தையா சுவாமி, சிலக்காரியம்மன், சங்கிலி கருப்பு சுவாமி ஆலயம் அமைப்பெற்றது. மாசி மாதம் மாசி கிளறி மிக சீரும் செம்மையாகவும் சிறப்பாகவும் இவ்விழாவானது கோலாகலமாக கொண்டாடப்படும். இவ்வாலயத்தின் பங்காளிகள் அனைவரும் சேர்ந்து இவ்விழா சிறப்பாக கொண்டாடப்படும். திரியடகத்தில் அமையப்பட்டுள்ள பிரம்மதீர்த்த தெப்பக்கரையில் அமையப்பெற்ற மகா தெப்பக்கரை மண்டபம். இந்த மண்டபத்தில் அருள்மிகு எழுவார் குழலி எடகநாதர் சுவாமி தை மாதம் மக நட்சத்திரத்தை அன்று பிரம்மதீர்த்த தெப்ப திருவிழா நடைபெறும். அவ்விழாவன்று இந்த திருக்கண் மண்டபத்தில் எழுந்தருளப்பட்டு இங்கே வந்து அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம், சிறப்பு திருவிளக்கு பூஜை, மகா அன்னதானம், பக்தர்களுக்கு காட்சியளித்தல், இரவு சுவாமி திருக்கண் மண்டபத்திலிருந்து எழுந்தருளப்பட்டு ரத வீதியாக வலம் வந்து திருக்கோவில் வந்து அடையும். பிரம்மதீர்த்த தெப்பத் திருவிழாவில் மிக சிறப்பான நடைபெறக்கூடிய அழகாக காட்சியளிக்கும் இந்த மண்டபம் சிறப்பு வாய்ந்த பெற்றுள்ளது பிரம்மதீர்த்த மகா மண்டபம்.